அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைமாக என் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வீட்டிலேயே ஈஸியாக ஹெல்த்தியாக ஒரு டேஸ்ட்டான இஞ்சி மிரப்பா செய்யலாம் வாங்க. 100 கிராம் இஞ்சி எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. 100 கிராம் இஞ்சி எடுத்ததுனால 200 கிராம் வெல்லம் எடுத்து பாகு எடுத்துக்காங்க. ஒரு பேனில் போட்டு நல்லா இந்த இஞ்சி வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. தேவைப்படும் போது கூட கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்துக்காங்க. இந்த வெல்லம் சுண்டி நல்லா அல்வா பதத்துக்கு வரும். அது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு பேன்ல ஒட்டாம திரண்டு வரும். பிளேட்ல கொஞ்சம் ஆயில் கிரீஸ் பண்ணிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி பீசஸ் போட்டு எடுத்துக்காங்க. இஞ்சில நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ரெண்டாவது ஒயிட் சுகருக்கு பதிலாக இல்லை நம்ம வெல்லம் சேர்த்து செய்யறதுனால இது நல்ல ஹெல்த்தியானது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல்.